ஹாய், ஐம் விவேக். ஸோ நான் பேசிக்கலி ஃப்ரம் கோயம்புத்தூர். இங்கே பயாஸ் பார்த்துருந்தேன். எனக்கு ஏஐ சிஸ்டம் ஒன்று பில்ட் பண்ணுறதுக்கு ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருந்துச்சு. கோயம்புத்தூரில் நிறைய கொட்டேஷன்ஸ் வாங்கியிருந்தேன். ஆனால் பயாஸில் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் டெக்னிக்கல் கைடன்ஸும் எனக்கு இவங்க கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்தாங்க. அண்ட் பிசி பில்ட் வாஸ் ஈஸி வித் தம். ஸோ மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் அண்ட் என்னோட யூனிட்ஸ் சப்போர்ட்டபிலிட்டி அண்ட் அதர் சாஃப்ட்வேர் சப்போர்ட்டபிலிட்டி எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. So best in pricing too. Please check it with BIOS systems.